அதிகப்படியான வெள்ளம், மழை, சில நேரத்தில் வந்து துரதிருஷ்டமாக இயற்கை இடர்கள் அதிகமாக இருக்கும்போது மக்கள் வந்து அதை எப்படி எதிர்நோக்கிறது அப்படின்ட்டு மக்களுக்கு ஒரு சின்ன அவேர்னஸ். அதாவது நம்மளுக்கு வந்து சில அவேர்னஸில் வந்து நம்ம பார்த்துருக்கோம், அதுக்கப்புறமா செஞ்சுக்கிறோம். ஆனால் சில இதில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்ட்டு நமக்கு இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணதுலேயே நிறைய ப்ராப்ளம் இருந்தது. செல்ஃபோன், மொபைல் ஃபோன் டவர் எடுக்காமல் இருக்கும், இல்லை எலக்ட்ரிசிட்டி கரண்ட் இல்லாமல் இருக்கும். அப்புறமா வந்து மெயினாக வந்து நம்மளுக்கு தண்ணி தட்டுப்பாடாக இருக்கும். அப்புறம் சில இடத்துல வந்து ட்ரைனேஜ் அதில் வந்து ஓவர்ஃப்ளோ ஆகி நிற்கும். அப்புறமா சில இடத்துல வந்து ரோடுகள்லாம் மோசமாக இருக்கும், வண்டிகளில் வந்து கீழ் விழும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தெரியும், ஆனால் நம்ம தான் அதை பார்த்துக்கணும். இப்போ வந்து மொபைல் சார்ஜ் குறைவாக பவர் பேங்க் வாங்கிக்கோங்க. மொபைலுக்கு அது பவர் பேங்க் யூஸ் பண்ணி அது மொபைலில் அர்ஜென்ட்டுக்கு தேவைப்பட்டதுன்னா அதை கால் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்வெர்ட்டர்லேருந்து உங்களுக்கு வாட்டர் ஃபில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இன்வெர்ட்டரை ஃபில் பண்ணி அதை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு, அதனால் உங்களுக்கு வந்து என்னெல்லாம் உங்களுக்கு மெயின் ஐட்டம்ஸ் வாங்கணும், க்ராசரி ஐட்டம்ஸோ இல்லை வெஜிடபிள்ஸோ. ஏன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சா ஃப்ரிட்ஜு கரண்ட் இல்லைன்னா அது ஒர்க் பண்ணாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் என்னெல்லாம் ஐட்டம்ஸ் வைக்கலாம் அதுவும் பார்த்துக்கணும். நம்ம கெடாத ஐட்டமாக வாங்கி வச்சுக்கணும். முக்கியமானது மழையில் நினைச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு சளி, ஜுரம் எல்லாம் வரும். அதுக்காக சில மருந்து மாத்திரை ஏதாவது முக்கியமானது டாக்டர்கிட்ட கேட்டுட்டு வாங்கி வச்சுக்கலாம். கொடை, ரெயின் கோட்டு, டார்ச்சு, இது மாதிரி முக்கியமான சாமான், மெழுகுவர்த்தி, இதெல்லாம் வந்து இருக்கா பார்த்துக்கோங்க. சில சமயம் அதிகமான மழையோ வெள்ளமோ புயலோ இருக்கும்போது இபியோட லைவ் ஒயர், ஓவர் ஹெட் கேபிள் அந்த ஒயரோ இல்லைன்னா பில்லர் பாக்ஸ் ஒயரோ ஏதாவது தொங்கிட்டால் கூட நீங்கள் அந்த பக்கம் போக வேண்டாம். அதே சமயத்தில் அதுக்கு வந்து இபிக்கு நீங்கள் கம்யூனிகேஷன் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க அதை உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க. அதே மாதிரி சில இடத்துல வந்து மரக்கிளைகள் வந்து இபி ஓவர் ஹெட் கேபிள் வந்து ஒரு ஆய்வோடு நிற்கும். அந்த மரக்கிளைகள் வந்து மழை பெஞ்சு இல்லைன்னா பெரிய காற்றடிச்சதுன்னா அந்த ஓவர் ஹெட் கேபிளும் சாஞ்சு இந்த பில்லரும் கீழே சாயிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த மாதிரி சமயத்தில் இமீடியட்டாக ரெஸ்பெக்டிவ் கார்ப்பரேஷன் ஆஃபீஸுக்கோ இல்லைன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸுக்கோ ஃபோன் பண்ணி இதுக்கு ஆக்ஷன் எடுக்க சொன்னால் அவங்கள்ட்ட எடுப்பாங்க. அதுக்கப்புறம் மழை பெஞ்சால் சில இடத்துல நிறைய சேதாரம் ஆகுது. வீட்டில் இருக்கிற சாமான்களோ சரி, நம்ம வந்து வீட்டுக்கோ சரி, ஃப்ளாட் இருந்தாலும் அப்பார்ட்மெண்ட் இருந்தாலும் எது இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்குது. நேச்சுரல் டிசாஸ்டருக்கு, இல்லைன்னா நார்மல் ரெயின் ஃப்ளட்டுக்கு, அது மாதிரி இதுக்கு. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் ஃபயருக்கு எல்லாத்துக்குமே இருக்குது, ஆக்சிடெண்ட் இன்சூரன்ஸுக்கு எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி இன்சூரன்ஸில் நம்ம கவர் பண்ணி நீங்கள் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கஷ்டப்பட்டு நீங்கள் படித்து டிகிரி சர்டிஃபிகேட் +2 10th ஸ்டாண்டர்ட் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே மழை வெள்ளத்தில் எதுவும் சேதாரமாக இருக்கிறதுக்கு நீங்கள் டிஜிலாக்கரில் போட்டு வச்சுக்கோங்க. டிஜிலாக்கர் எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து நீங்கள் சர்டிஃபிகேட்டை போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டிஜிலாக்கரில் ஆதார் கார்டு போட்டுக்கலாம், அப்புறம் ஸ்மார்ட் கார்டு இல்லைன்னா ஃபேமிலி கார்டு, பேன் கார்டு, இந்த மாதிரிலாம் கூட உங்களுக்கு அத்தியாவசியமான கார்டெல்லாம் நீங்கள் அதை டிஜிலாக்கரில் போட்டுட்டு உங்களுக்கு எமர்ஜென்சியும் போது அது ஒரு கட்டாயம் உதவும். ஸோ ரொம்ப சேஃபாக இருங்க. அதுக்கப்புறம் அப்பப்போ வானிலை அறிக்கையெல்லாம் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆக்ஷன் பண்ணிக்கோங்க. ப்ரோஆக்டிவாக இருக்கிறவங்க அதே மாதிரி சேஃபாக இருந்துக்கோங்க.